ஃப்ரெண்ட்ஸ், இந்த போலோ இருக்கு இல்லையா, 3 சிலிண்டர் இன்ஜின்ங்க. இந்த 3 சிலிண்டர் இன்ஜின்லாம் உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி பீசோ இன்ஜெக்டர் தான் வரும் அப்படின்றது. இதை பீசோ இன்ஜெக்டரை பற்றி நம்ம நல்லா டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபவுட் 2500 பார் ப்ரெஷருக்கு மேலே வந்து ஜென்ரேட் ஆகும். இதுக்கு பேக்ரவுண்டில் இருக்கிறது பீசோ இன்ஜெக்டர், பீசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் தான். இன்ஜின் நாய்ஸ் பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நாக்கிங் சவுண்ட் கேட்குது இல்லையா, இதே பெட்ரோல் இன்ஜினில் அப்படின்னா ஒரு பிஞ்சிங் சவுண்ட் வரும். அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது டீசல் இன்ஜின்றதுனால நாக்கிங் சவுண்ட் வருதுங்க. விசிஐ கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். இன்ஜெக்டரோட டிவியேஷன் இருக்கு இல்லையா, அதை செக் பண்ணி பார்த்துருவோம். இன்ஜெக்டர் குவான்டிட்டி டிவியேஷன் இருக்குது இல்லையா, 3 சிலிண்டரோட டிவியேஷனும் இதில் காட்டுது இல்லையா. இதே இங்கே பாருங்கள், சிலிண்டர் ஒன்றுக்கு நம்ம பார்ப்போம் டிவியேஷன், குவான்டிட்டி டிவியேஷன் எந்த அளவுக்கு ஆகுது அப்படின்னு இந்த மேப்பில் பார்த்துருவாங்க. ஆர்பிஎம் இதே அதிக பண்ணோம் ரைஸ் பண்ணோம் இன்ஜினை ஆர்பிஎம் அப்படின்னா பாருங்கள் ஃபாலோ ஆகுது இல்லையா கீழே. ஸோ இது ஃபஸ்ட்டு சிலிண்டரோட டிவியேஷனுங்க. இதே நம்ம செகண்ட் சிலிண்டர் பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த இருக்குது இல்லையா, செகண்ட் சிலிண்டருக்கு இன்ஜின் ஆர்பிஎம் ரைஸ் பண்ணும்போது பாருங்க எப்படி அப்பரில் வந்து ட்ராவல் ஆகுதுன்னு பாருங்களேன் ப்ரெஷரு. இதே நீங்கள் தேர்ட் சிலிண்டர் பார்த்தோம் அப்படின்னோம்னாலும் இந்த இருக்குது இல்லையா இன்ஜெக்டர் டிவியேஷன் தேர்ட் சிலிண்டர். இப்போ பாருங்க இதுவுமே சேம். ஓகே, அப்பரில் இருக்குதா ட்ராவல். இப்போ ஏன் இந்த நாய்ஸ் வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். வாங்க ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷனில் பார்த்துடலாம். இதாக இருக்குது இல்லையா, இப்போ இதுதான் பிஸ்டன் வைங்க, இதுதான் இன்ஜின் நம்மளுக்கு தெரியும். இதில் இன்லெட் வால், எக்ஸாஸ்ட் வால், அப்புறம் ஒரு இன்ஜெக்டர் இருக்கும்னு வைங்களேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் பிஸ்டன் வச்சுக்கிடுங்க எக்ஸாம்பிளுக்கு. இதில் வந்து கட்ஜியன் மின் இந்த இடத்துல இருக்குது. இதுதான் கனெக்டிங் ராடு அப்படின்னு வச்சுக்கிடுங்களா. இது வந்து இங்கே கீழே வந்து கொஞ்சம் இந்த செக்ஷன் வந்து இந்த மாதிரி இருக்குங்க. இந்த இடத்துல வந்து கிராங்க் இருக்கும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு இது வந்து இன்லெட் வால்வ்னு வச்சுக்கிடுங்க, இதை வந்து எக்ஸாஸ்ட் வால்வ்னு வச்சுக்கிடுங்க. இந்த சென்டரில் வந்து இன்ஜெக்டர் வந்து இருக்குதுன்னு வச்சுக்கிடுங்களேன். இதுதான் எக்ஸாஸ்ட் வால்வ், இது இன்லெட் வால்வ். இது எப்போ ஓப்பன் ஆகும் எப்போ க்ளோஸ் ஆகும் அப்படின்றதெல்லாம் நம்ம பிறகு பார்க்கலாம். இப்போ எப்படி நாக்கிங் வருது அப்படின்னா பிஸ்டன் வந்து கரெக்டாக இந்த டிடிசி டாட் டெத் சென்டர்னு இருக்குது இல்லையா, டிடிசி இங்கே வந்து இந்த இடத்துல வருதுன்னு வைங்க. இவ்வளவுதான் அதோட டிராவல் ஸ்ட்ரோக் லென்த்னு சொல்லுவோம் இந்த ஏரியாவை. ஸ்ட்ரோக் லென்த் இந்த ஏரியாவுக்குள்ள இது டிராவல் ஆகுதுன்னு வைங்க. இதை பிடிசின்னு சொல்லுவோம், பாட்டம் டெத் சென்டர். இப்போ கரெக்டாக அந்த டாட் செட் சென்டர் வரையா இது வந்து இன்ஜெக்ட் ஆகணுங்க. அப்படி ஆகுனா எந்த நாய்ஸ் வர பர்ஃபெக்டாக இன்ஜின் இருக்குன்னு அர்த்தம். இன்ஜெக்டரால ப்ரெஷரை ஹோல்டு பண்ண முடியல, கொஞ்சம் அப்படி சொட்டு சொட்டா டிராப் ஆகிக்கிட்டே இருக்கு. பிஸ்டன் வந்து கீழே இருந்து மேலே வரதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா சொட்டு சொட்டா டிராப் ஆகுதுன்னு வைங்களேன். உள்ளுக்க வந்து ஏர் வந்து சக் பண்ணும்போது என்ன ஆகுனா இன்லெட் போர்ட் வழியோடி அது வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு டர்புலன்ஸ் ஃப்ளோ இந்த மாதிரி உள்ள ஸ்விரல் மாதிரி தாங்க உள்ள சக் பண்ணும்போது உள்ள காத்து ஜென்ரேட் ஆகும். இதோட இது இங்க ஸ்விரல் ஆகி சுத்தி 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 கீழே வர வந்துட்டு அங்க போகும்போது இந்த டீசல் எல்லாம் ஒரு இடத்துல ஒதுங்கி நிக்குதுன்னு வைங்களேன். இந்த ஏரியாவிலயோ இல்ல இந்த ஏரியாவிலயோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒதுங்கி நிக்குது. இப்போ இந்த இடத்துக்கு ஏன்னா டீசலுக்கு அதிக ஹீட் இருந்தா தானே வந்து வெடிக்கும். நார்மலா வந்து ஸ்பார்க் தேவை இல்லையா, ஹீட் ஆனாலே வெடிச்சிடும். இப்போ இங்க வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா இது இன்ஜெக்ட் ஆகும், அந்த டைம் ஒரு வெடி வெடிக்கும். சேம் டைம் இதுவும் அதிக ஹீட்ல இது ஒரு தடவை வெடிச்சிடும். அதனாலதான் கடக்குன்னு ஏன்னா 2 டைம் இல்ல 3 டைம் இங்க ஒரு இடத்துல இருக்கா 3 டைம் வெடிக்கிறதுனாலதான் பிஸ்டன் உள்ளுக்க வந்து நாக்கிங் வந்து அப்நார்மலா ஒரு நாய்ஸ் வருது. அந்த பவர் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு இடத்துல வந்து மொத்தமா ஜென்ரேட் ஆகி இது பிஸ்டன் கீழே டிராவல் ஆகலைங்க. ஒன்னு பிஸ்டன் டாப் செட் ரீச் பண்றதுக்கு முன்னாடி இது வெடிக்கலாம், இல்ல இந்த இடத்துல ஒரு மேஜரா ஒரு ஸ்ட்ரோக் வெடிச்சதுக்கு அப்புறம் இது வெடிக்கலாம். இதனாலதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இன்ஜின்ல வந்து அந்த நாக்கிங் சவுண்ட் வருதுங்க. இன்ஜெக்டர்ல மேஜரா இதுல வந்து ப்ராப்ளம் இருக்கலாம், இல்ல டைமிங் வந்து நம்ம இன்ஜின் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா டைமிங் வந்து மிஸ் ஆகலாம். இந்த 2 ரீசன் தான். இதுல வந்து இன்ஜெக்டர்ல வந்து ப்ராப்ளம் இருக்குன்னா இன்ஜெக்டர் வந்து மேபி உள்ளுக்கு ஏதோ வந்து சோக் ஆயிருக்கலாம். என்ன அப்படின்றத நம்ம இன்ஜெக்டர் ஓபன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது இந்த இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி நாக்கிங் இதுதாங்க, இதுதான் நாக்கிங்கான ரீசன். நாக்கிங் இது வந்து டீசல் இன்ஜின்ல, இதே பெட்ரோல் இன்ஜின்லனா பிஞ்சிங்னு சொல்லுவாங்க. இது வந்து பெட்ரோல்ல. இப்போ டீசலோட குவாலிட்டியை டிபெண்ட் பண்ணியும் இந்த மாதிரி நாக்கிங் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.
குவாலிட்டி கம்மியான டீசல் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நாக்கிங் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்கு. பெட்ரோல்லையுமே சரி, ஆக்டைன் நம்பர் நம்ம சொல்றோம் இல்லையா, ஆக்டைன் நம்பர்ல இருக்கக்கூடிய அந்த டிஃபரன்ஸ்னால கூட இந்த எஃபெக்ட், பிஞ்சிங் எஃபெக்ட் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.